நீங்க கொரட்டை விடுவீங்களா? இல்ல. நீங்க சொல்லாதீங்க, உங்க கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அப்பா கொரட்டை சத்தம் கேட்டாலே எனக்கு பயமா இருக்கும். எனக்கு தான் தெரியும் அந்த அவஸ்தை. உங்க கொரட்டை சத்தம் பல வியாதிகளுக்கு டேஞ்சர் எல்லாம் தெரியுமா? இப்ப கொரட்டையை விரட்ட ஒரே வழி VIP ஸ்னோர் கேர் ஆயில். படுக்கிறதுக்கு முன்ன 3 ml தலையில தொண்டையில தேய்ச்சி மசாஜ் பண்ணா ஒரே வாரத்துல கொரட்டைக்கு குட் பை. இயற்கை மூலிகைகளால் ஆன VIP ஸ்னோர் கேர் ஆயில்.